हाई हलो फ्रेंड्स, गुड मॉर्निंग, वेलकम बैक टू मई चैनल। सो इनकी वीडियो पाती कामचिटे पाती पता वीडियो इत वो एग हाल किचन अड़क और प्लेस इतना वो ना रितिका वह प्लेस मारे ओद इतना ब्लॉग पातरपी ना टॉय पाती मारे बेनलें प्रापर वे डेलियमें ना एंडियर सोल कंफा ना इन पड़े अब पाती मारे और मारे क्यूब्स मारे वांगने क्यूब्स वांगे तो कुछ बास्केट वांगने आक्चुअल वीड रोम मोशमा ने ग्रॉसरी शॉपिंग अभी मारे बास्केट वांगना से तनिया प्रिची वा कुछ ईसिया अब पाते नान सो ब्लॉग इनकी पाकपो इप्डी आक्चुअल ना कुछ डेकोरेट डेकोरेटना कुछ एदाव वाला कुछ ना अगर ना कुछ थिंग्स वो नान वो ना डिओं पड़े सो इत वो और टैसल मारे पड़े ना उन्होंने काम करें ना पड़े और टाइम लैप्स वीडियो एट मैं पातरपी इत पापो वो पाद इत प्रिंट वो ना बटरफ्ले मारे कैनवास मतटे सो रे मूँ कैनवास पड़े टैसल वो सूमा बैनर मारे वेल अब अब डॉलर ट्रील इत वो एसी இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒண்ணும் பண்ண முடியாது நம்ம இது வந்து அடைக்க கூடாது சோ அதனால அது மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு மேல வந்து ஒட்டிறதுக்காக சும்மா வால் ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி இருக்கேன் சோ இது இங்க தான் இருக்க போகுது இது மட்டும் நான் இன்னும் டிசைட் பண்ணல நிக்க வைக்கலாமா இல்ல வந்து படுக்க வைக்கலாமா நிக்க வைக்கிறது கம்ஃபர்ட்டபிள் பட் கொஞ்சம் பயமா இருக்கு பாப்பா அதை இழுத்துறவளா அப்படினு சோ இந்த வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எடுத்து போறேன் இந்த இடத்துல இருந்து சோ கொஞ்சம் ஐடியா இருக்கு சோ நான் ஃபுல்லா பண்ணிட்டு உங்களுக்கு நான் எப்படி வருது அப்படிங்கறது வந்து ஃபைனல் அவுட்லுக் காமிக்கிறேன் सो इत पाती पापाड़ कैसल वो अमेजान वांगद बट इतना रोमला विड़ वांगनदेपावर और सब ना विवाह और अर मेरदा इन इत रोम एफक्टिव यूस पड़ा सो मे बी इनको आना यूस पड़वान निक्रे सोलोदा टॉयसे वह पाती फाको टॉयसो जस्ट सेग्रिकेट पड़ी वेपर अब ना डिओकल ना वांगे सो अंगेमारी और इतना वो ओना कुछ नल्के अब योजे ना पड़े सो ना उन्होंने पड़े अब सूमा पारें टाइम लैप्स पातरपा ना इत फे वो इेकओवर पड़पे पड़े उ ना वो फाइनल अवटलुक कामिक्रेन पड़े आम आम कैन यू शो मी द अल्फाबेट्स तेरी लेटर्स कामीडा अम्मा पड़ी कामी उन्हें लेटर्स तेरी W वेरी गुड X वेरी गुड व्हाट इज दैट Y ओके प्रवेश इट्स ओ देन व्हाट डू यू नो சரி ஓகேங்க நான் உங்களை வந்து எல்லாமே எல்லா மேக்கப்பரும் முடிச்சிட்டு பின்னாடி உங்களை பார்க்கறேன் सो फर्स्ट वो अंत क्यूब्स अदा ना वो अरे पड़े इतर मुना ना पड़ी वे पोवे एल फर्नीचर्स पाती दाँ वो सो ना वो स्क्रू ड्राइवर हेमर ना मोस्टली मुड़चरला सो अब ना पड़िटे सो ना पड़ एल ना पाती रितिका सो इन पकड़ा अदक पाती रेटों रोम यो मैजिक अभी रोम पिछड़ी सो ना ट्राई पड़े नानु सो अद रेनबो सो अद ना ट्राई पड़े अब पांगुक अंत पिक्चर्स इतमी नर पिंट्रस्ट कई पड़ी पाक वो रोम पर्फेक्टा बट रोम हापियाँ नाना पड़े ना इं वर वर पाती पकड़ोक्स एद वरजा सो रे सोल प्राजेक्टे पड़ोकें रोम सिंपलानदा बटा रोम एंजॉय पड़ी पड़ो सो मुख्यमंत्री रेनबो कलर्स रोम पिछड़ी रोम अंपनी कामिक्रमार अंदर फाइनल मुड़चाची सो एपी इटम एपी आ सो इतना इत एन पाती किचन इंको इत वासल वलिया वर्दो इत वो आक्चल वो डनिंग ना सुनमार रितिका वो सेप्रेटा वह पाती सिंगल बेड्रूम अपार्टमेंट सेप्रेटा और इटो अभी वह पाती ना इतना ओदिकटे टॉयस वीड फ रोम क्लमसिया सो इतना ना अरे पड़े पाक रोम पिछड़ी ना सुनद पाती रे वो ना कुछ चेंजस् पड़े
ஸோ அது என்னென்ன அப்படின்னு அப்படியே சொல்கிறேன் நான். ஸோ நாம் வந்து ரைட் சைட்லேருந்து போகலாம். ஸோ இதுதான், இது வாசல்னா இந்த வழியாக வந்தால் இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகாவோட கேசல். சொன்ன மாதிரி அவள் வந்து ரொம்பலாம் விளாடல, இன்னும் அப்பப்போ வந்து ஹைடன் சீக் மட்டும் விளாடுவா. ஸோ இது ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே போய் உட்காந்துக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் விளையாடுற டாய்ஸ் அது ரெண்டு இருக்கும் உள்ள. ஸோ இந்த பெட்ஷீட் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா இது கொஞ்சம் மூவ் ஆகும், ஸோ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் குஷன் மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ உள்ளே போய்க்கலாம் நம்ம வேணுனாலும். தாராளமாக ரெண்டு பேர் போகலாம், குழந்தைங்களா இருந்தால் ஒரு நாலு பேர் கூட உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது நான் அமேசானில் தான் வாங்கினேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது காமிச்சல் இல்லைங்களா, இது வந்து ஏசி யூனிட். ஆக்சுவலாக இது ஒன்றுமே பண்ண முடியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை இங்கே தான் பிளேஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் அது ஒட்டில், அது ஏதோ மெட்டல் சம்திங், ஏதோ ஒரு மெட்டீரியல் அது. ஸோ அதில் சுத்தமாகவே ஒட்டவே இல்லை, செல்ல டேப்பும் ஒட்ட மாட்டேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த டாசல் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு இதுவும் ஒரு டிஏஒய் மாதிரி தான் பண்ணேன். சும்மா நம்ம உள்ளன் த்ரெட் எடுத்து இந்த மாதிரி பண்ணேன் நான். ஸோ ஒயிட்டு பிங்க்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஒயிட்டு மின் க்ரீனு கொஞ்சம் ரெயின்போஸ் இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து இருக்கணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இப்படி பண்ணியிருந்தேன். ஸோ இதுதான் ஜஸ்ட் ஒரு மாதிரி நான் என்ன சொல்கிறது ஒரு பேனர் மாதிரி இது பண்ணி அந்த டாசல்ஸை வச்சு நான் போட்டிருக்கேன். ஸோ தட் இது வந்து அந்த ஏசி யூனிட் வந்து ரொம்ப ஆடாக தெரியாது, அதனால் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் துருவெல்லாம் பிடிச்சிருந்தது நாங்கள் வரும்போதே. ஸோ அதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இது. ஸோ இது ரெண்டு தான் இந்த சைடு இருக்குது. அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து இது மூணு நான் பண்ணியிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஒரு வீடியோவில் வந்து நான் என்னோடது ரித்திகாது, ரித்திகா அப்போ அது மூணு பேர் ஹேண்ட் பிரிண்ட் எடுக்கும்போது இந்த லெக் பிரிண்ட் அவள் எடுத்தேன். ஸோ அப்படியே நான் அது ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி மாற்றிட்டேன். ஸோ மாற்றிட்டு அது ஒரு கேன்வஸில் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்தது தான். ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணது. ஸோ ஜஸ்ட் ஒரு கேன்வஸ் வாங்கி யுவர் மேஜிக் அப்படின்னு எழுதியிருந்தேன். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா ரெயின்போஸ் தீமில் வந்து இது பண்ணேன் நான். ஸோ நெவர் ஸ்டாப் சேசிங் ரெயின்போஸ்ன்னு இருக்கும், அது கொஞ்சம் வந்து பென்னில் எழுதுனது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, பட் ஒன்றுமே தெரியல. அது பார்த்தீங்கன்னா நம்ம டாலர் ட்ரீல நான் ஆல்ரெடி வச்சுருந்தது தான் ட்ரீம் பிக் அப்படின்னு. ஸோ ஒரு கோச்சோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. மேபி ஃப்யூச்சரில் வந்து பாப்பாவோட ஃபோட்டோஸ் ஆட் பண்ணலான் இருக்கேன். ஸோ அது அந்த பிளான் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து டாலர் ட்ரீ ப்ராடக்ட் தான். ஸோ ஏபிசிடி அவள் வந்து இதை பார்த்து இப்போல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாள். ஸோ அதனால் சரி இது இப்படியே இருக்கட்டும், இது என்ன சொல்கிறது கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருந்தாலுமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால அதே இடத்துல விட்டுட்டேன். ஸோ இதுதான் அந்த இடம். அதுக்கப்புறம் இதுதான் மெயின், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட டாய் ஏரியா. ஸோ இந்த பின்ல தான் வந்து நான் ஃபுல்லாக வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதை காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இதான் டாலர் ட்ரீல வாங்கினது தான் இது. இது ஃபுல்லாகவே சேர்த்து வந்து $1, ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த 8 பின் இது வாங்கியிருந்தேன், இந்த கியூப்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா அது. ஸோ அதுக்குள்ள வந்து நான் பேஸ்கெட் வச்சிருக்கேன். ஸோ பேஸ்கெட்குள்ள தான் டாய்ஸ் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன், நான் ஒன்று காமிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பேக் வந்து இது ஈஸ்டருக்கு வந்ததா என்னன்னு தெரியல. நான் வந்து ராஸ் போகும்போது கிளியரன்ஸில் $1 இருந்தது, அவளுக்கு யூனிகார்ன் போனி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்து இது வாங்கினேன் நான். ஸோ அது அப்படியே சும்மா மேலே வச்சிருக்கேன். அவள் வந்து விளையாடும் போதெல்லாம் எடுத்து கையில் மாட்டிகிட்டே எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டே இருப்பாள். ஸோ அது மேலே இருக்கட்டும், அது கொஞ்சம் அழகாக இருக்குன்னு மேலே வச்சிருக்கேன். ஸோ ஆக்சுவலாகவே நான் என்ன நினச்சேன்னா இது ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து 8வது மேலே 2 ஷெல்ஃப், இவளுக்கு எப்படி இவ்வளோ ஷெல்ஃப் தேவைப்படுமான்னு தெரியல. ஸோ நம்ம மேலே 2 வந்து நம்ம லேப்டாப் எல்லாம் வந்து அங்கங்கே வச்சுட்ருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். பட் அவளுக்கு இது வரைக்குமே 8. ஸோ அவ்வளோ சின்னது தான் இது. ஸோ நான் இப்போ என்னென்ன வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து அவங்க அப்பா வந்து புக் படிப்பார், இந்த அவங்க ஏதோ அவங்க அவங்க வேலை ரிலேட்டடாக ஏதோ ஒரு புக், இது இது என்னோடது இது அவரோடது. ஸோ சும்மா 2-3 புக் மட்டும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புக் மட்டும் அவங்க கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் இது இந்த இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிஏஒய்ஸு. ஸோ நான் வச்சுருக்கிறத பார்த்தீங்கன்னா 4 பேஸ்கெட்லேயே முடிஞ்சிருச்சு. நான் 4 வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ 4 பேஸ்கெட்லேயே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நான் ஒவ்வொரு பேஸ்கெட்லேயும் என்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஏஒய்ஸ் தான். பாப்பாக்கு வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொடுக்குறேன். நான் ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய மாமிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து அவளுக்கு ஒன்றுனா கொடுத்துட்டு வரேன். நான் ஒன்றுனா கொடுக்கும்போது அவங்க கூட அப்படியே ஷேர் பண்ணுறேன். சும்மா அப்படியே கிளிம்ஸ் மாதிரி காமிக்கிறேன். இந்த ஐஸ் ஸ்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது இந்த பாம்பம் இருக்குது, ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறம் கலர் ஸ்கெச்சஸ் எல்லாம் வந்து இந்த பெனில் தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து எல்லாமே செப்பரேட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து ஜிப்லாக்ல மோஸ்ட்லி யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் வந்து இந்த பெனில் இருக்குது.
சோ தனி தனி எழுதி வச்சேன் பட் பாப்பா வந்து அதை எடுக்கற அவளுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்றது இப்போதான் ஃபர்ஸ்ட் சோ அவளுக்கு எல்லாமே புதுசா இருக்கு அதனால வந்து அவ எடுத்து எடுத்து கீழ தள்ளறா சோ இந்த சிஸ்டம் வந்து அவளுக்கு அவ வந்து மெயின்டெய்ன் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும் சோ அதுக்கு அப்புறம் என்ன போட்டுக்கலாம் அவளோட கண் இப்போ வந்து என்னோட தாட் என்னன்னா கொஞ்சம் அவ எடுக்க கூடாதுன்றது மேல கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா இருக்குறது கொஞ்சம் மிடில்ல வச்சிட்டு கொஞ்சம் வெயிட்டா இருக்குறது கீழ வைக்கலாம் அப்படினு சோ இது ரெண்டு அதுக்கு அடுத்து இத பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே வந்து எல்லாமே அந்த பசல்ஸ் காய் இது எல்லாமே டாய்ஸ் தான் ஏதோ செப்பரேட்டா நல்ல இதுல என்ன இருக்கு அப்படிங்கறது எனக்கு தெரியும் அந்த மாதிரி வச்சிருக்கேன் நான் அப்படியே என்னென்ன இருக்கு அப்படிங்கறது காமிக்கிறேன் சோ இது பாத்தீங்கன்னா பசல் இது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது 2 பசல் ரெண்டா இருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா ஃபிராகோட தலை இருக்கும் ஃபிராகோட கீழ உடம்பு பகுதி இருக்கு அந்த மாதிரி அமேசான்ல தான் வாங்குனே இது வந்து அவ ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவா சோ உங்க குழந்தை இப்போதான் வந்து பசல் செய்ய ஸ்டார்ட் பண்றாங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி வாங்கி கொடுங்க அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க சோ அதுக்கு அப்புறம் இது பாத்தீங்கன்னா இது வந்து டீ செட் நம்ம டாலர் ட்ரீல வாங்குனது தான் இந்த கப் இந்த பிளேட் இதுக்கு ஒரு ஸ்பூன் வரும் அதை வச்சு அவ நல்லா விளையாடுவா சோ இதெல்லாமே எப்பயுமே வந்து கழிச்சு கழிச்சு போட்டுருவா சோ இதனால ஜிப் லாக்ல வச்சு இங்க வச்சிருக்கேன் இது பாத்தீங்கன்னா பிளாஷ் கார்டு இதுவும் வந்து டாலர் ட்ரீல வாங்கினதுதான் இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே காமிச்சிருக்கேன் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோல காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் இது வந்து கவுண்டிங்க்கு கலர்ஸ்க்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம் இது அமேசான்ல இருந்தா வாங்கினேன் பேரும் அப்புறம் இது வந்து டைஸ் அது இல்லாமல் அது கூட வந்து இந்த மாதிரி கப்ஸும் வரும் கலர் சார்ட்டிங்காக இது வந்து நம்ம பாத் டாய் இருக்கு இல்லைங்களா டக்ஸ் ஸோ இதில் வந்து டோட்டலாகவே 10 வந்துச்சு நான் ஒரு 5 உள்ள வச்சுட்டு 5 இங்கே விளையாடுறதுக்காக வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் ஸோ ரெண்டாக ஒட்ட முடியும் ஸோ அதை நைஃபும் சாப்பிங் போர்டும் வச்சு கட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இதுதான் ஸோ இந்த டாய்ஸ் எல்லாம் தான் வந்து இந்த பின்குள்ளே வச்சுருக்கேன் இது பாத்தீங்கன்னா இது முந்தா நாள் வாங்குனது ஆக்சுவலா நம்ம பீச் டாய்ஸ் இருக்கு இல்லைங்களா இப்ப சம்மர் முடியறதுனால வால்மார்ட்ல வந்து கிளியரன்ஸ் போட்டிருந்தாங்க சோ இது ஆக்சுவலா வந்து 7-8 டாலர்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து 1.5 டாலர் கிடைச்சது சோ அதனால இப்பதான் வாங்கிட்டு வந்தேன் இந்த ரெண்டு நாள் தான் விளையாடிட்டு இருக்கா சோ அது சும்மா பேக் அவளுது அவள் எப்பவுமே மாட்டிட்டு இருப்பா இல்லைங்களா சோ அதை பின்னாடி வச்சிருக்கேன் சோ அது கீழே இது பாத்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் வெயிட் ஆனது அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சோ இது பாத்தீங்கன்னா மியூசிக்கல் டாய் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிரேல வாங்கினதுதான் இது எப்போ இருந்திருக்கு ஒரு 1.5 வருஷம் மேலேயே இருக்கும் இன்னும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கு நல்லா இருக்கு அவள் எவ்வளோ போட்டு அடிச்சாலுமே நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ அதே மாதிரி இது இங்கே வந்து பின்னாடி வாங்கினது கொஞ்சம் என்ன சொல்றது லேர்னிங்காக ஏபிசிடி அந்த மாதிரி அப்புறம் பாட்டு ராயின்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும் ஸோ இது ஒரு மியூசிக்கல் டாய் இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபர்ஸ்ட் கிரேல தான் வாங்கினது நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லைங்களா அவன் எப்பயுமே கேட்பா ஸோ அதனால அது இது பார்த்தீங்கன்னா ஜைலோஃபோன் கொஞ்சம் உடஞ்சிச்சு ஸோ இவ்வளோ தான் இந்த நாள் தான் இதில் இருக்கு ஸோ இது அவ்வளோதான் அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே மிஸ்க் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லலாம் அதாவது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் இது வந்து டாலர் ட்ரீல வாங்கினது இதில் மோஸ்ட்லி டாலர் ட்ரீல வாங்கினது இந்த டால்ஃபின் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளைட்டில் வரும்போது கொடுத்தது லுஃப்தான்சாவா அந்த ஃப்ளைட்டில் வரும்போது கொடுத்தது ஸோ இதெல்லாம் வந்து டாலர் ட்ரீ ஐட்டம்ஸ் தான் ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தனித்தனியாக இருந்தாலுமே இதிலெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்காவ பூனி தலை மட்டும் இருக்குது பட் அதை வச்சு விளையாடுவாவ ஸோ அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் நான் சிசரும் இதிலே போட்டு வச்சுருக்கேன் அதை எடுத்து மாத்திரம் ஸோ இதுலேயும் அப்படி தான் இதுவும் வந்து மிஸ்ட் ஐட்டம்ஸ் தான் சும்மா பால்ஸ் அந்த கால்ஃப் பால்ஸ் இருக்கு இல்லைங்களா அதுதான் அந்த பேட்டை வந்து அவள் வச்சா அடிச்சுட்டே இருந்தா அப்படின்னு அதை எடுத்து இன்னொரு இடத்துல நான் ஒழிச்சு வச்சுட்டேன் ஸோ இதுவும் வந்து மிஸ்ட் ஐட்டம்ஸ் தான் ஸோ இது இவ்வளோதான் இதில் இருக்கு அந்த இதில் பார்த்தீங்கன்னா இது அவளுக்கு வந்து அக்சஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வாண்டடாக கீழே வச்சேன் வேறு எங்கே வச்சாலும் இது வந்து இங்கேருந்து இழுக்கும் போதும் கீழே விழுந்துடும் சரி இப்படி இழுத்து இப்படியே எடுத்து அப்படியே உள்ளே வச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வாண்டடாகவே கீழே வச்சுருக்கேன் ஸோ புக்ஸ் தான் இது நம்ம டெய்லியுமே பார்ப்போம் நாங்கள் ஸோ அவளுமே அவளுக்கு வேணுன்றதை வந்து எடுத்துக்கலாம் நான் ரொம்ப காமிக்கல சும்மா என்ன இருக்குன்னு மட்டும் காமிக்கிறேன் இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ்லாம் வந்ததுனால கலர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்றதுக்காக வாங்கினது ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு புக்கு இந்த பர்பிள் க்ரையான் அப்படின்னு ஒரு புக் இருக்குது அப்புறம் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு புக்கு இது ஆன் த நைட் யூ ஆர் பார்ன் அப்படின்னு பேபி குழந்தைய பற்றி ஒரு புக்கு அந்த இது பார்த்தீங்கன்னா ஏபிசிடி புக்கு இது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் இது ஸோ அது உள்ள வந்து ஏபிசின்னு இருக்கும் ஸோ அதை வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் இது எடுத்துகிட்டு போய் இது வந்து இதெல்லாமே கொஞ்சம் ஒரு 4-5 புக்கு வந்து நான் மார்க்கெட் பிளேஸில் வாங்கினேன் ஸோ இது வந்து டைனோசர் அந்த புக்கு அப்புறம் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் புக்கு அப்போ இந்த புக்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ட்ரக்கு புக்குன்றது ஸோ இது எப்படி இருக்குன்னா ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் பட் இருந்தாலும் புதுசாக காமிக்கிறவங்களுக்கு நான் காமிக்கிறேன் இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த புக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும் ஸோ இந்த சைடு ட்ரக்குன்னு இருக்குங்களா ஜெயின் ட்ரக்குன்னு இருக்கா ரெட் கலரில் இருக்கா ஸோ ரெட் கலரை ஓப்பன் பண்ணால் அவள் வந்து இங்கே ஜெயின் ட்ரக் இருக்கும் ஸோ அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரக்கெல்லாம் படிக்கிறாள் பட் இதில் நிறைய நமக்கே தெரியாத ட்ரக்கெல்லாம் இருக்குது ஸோ அது
இது வாண்டட் நிறைய புக்கு கொஞ்சம் கிழிச்சிட்டாவ பட் இருந்தாலுமே அவ வந்து அவ வந்து நாங்க கொஞ்சம் தூர போட்டேன்னா அவ வந்து பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன் அது விடவே மாட்டா அவளுக்கு இந்த புக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சரி ஓகே வச்சுக்கலாம் அப்படின்னு பாதிதான் இருக்கும் பட் இருந்தாலும் வச்சிருக்கேன் ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பா பிக் புக்கு இதெல்லாம் கொஞ்சம் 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 கிழிஞ்ச புக்கு அந்த மாதிரி தூக்கி போடும் மனசில் ஒன்று ரெண்டு வச்சுருக்கேன் ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் புக் ஆக்சுவலாக இது நான் வந்து அவளுக்கு கிறிஸ்மஸ்க்கு ரீட் பண்ண இது வந்து நான் இந்தியாவிலேயே வாங்கினது ஆக்சுவலாக இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு அவளுக்கு புரியும் கொஞ்சம் ரீட் பண்ணலாம் அப்படின்னு தான் வாங்கினேன் இதில் பாதி போயிடுச்சு இது ரொம்ப நல்லாயிருக்கும் போஸ்ட்மேன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் கொடுக்குற மாதிரி அந்த லெட்டர்ஸில் மெசேஜ் அந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் கிழிச்சிட்டா பட் தட்ஸ் ஓகே அப்படின்னு வச்சுருக்கேன் ஸோ அவ்வளோதான் இது ஒரு பப்பி புக்கு ஸோ அவ்வளோதான் அவகிட்ட புக்கு இன்னும் ஒன்று ரெண்டு இருக்குது ஆனால் இப்போ தான் யோசிக்கிறாது என்னன்னு எனக்கே தெரியல ஒரு பேக்கில் இருக்கா என்னன்னு தெரியல ஸோ அவ்வளோதான் ஸோ இது காலியாக தான் இருக்குது அவ்வளோதான் அங்கே இருக்க ஐட்டம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராலரில் வந்து பேபி இருக்க மாதிரி இதுதான் ஸோ இதுவும் அவளோட ரொம்ப ஃபேவரட் இதுலேயும் அவள் நல்லா விளையாடுவா ஸோ அவ்வளோதான் இதுதான் வந்து அவளோட பிளேஸு நான் அவளுக்குன்னு செட் பண்ண பிளேஸு ஐ ஹோப் அவள் வந்து என்ஜாய் பண்ணுவான்னு நினைக்கிறேன் அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ ஐ திங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் என்னோட சேனலில் கண்டென்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் அண்டில் தென் பாய் அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங் இந்த ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்தேன் அவள் வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு பின்னாடி வந்து உட்காந்து விளையாடிட்டு இருந்தா ஸோ ஒவ்வொரு டாயாக தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஸோ இது வரைக்கும் கேட்குறா ஐ ஹோப் அவள் இதுக்கு மேலேயும் கேட்பா அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ அதை ஜஸ்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன் ஒரு டாய் எடுத்து விளையாடிட்டு உள்ளே வச்சுட்டு பின்னாடி தான் இன்னொரு டாய் எடுக்கிறான் ஸோ ஓகே தேங்க்யூ